அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள வி ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. ஹலோ வீவாஸ், 30 வருடத்திற்கு பிறகு ஒரு அபூர்வமான ஏகாதசியானது நாளைய தினத்தில் வந்துள்ளது. அதாவது சிவனும் விஷ்ணுவுக்கும் உரிய சிறப்புமிக்க நாளில் இந்த ஏகாதசியானது வந்துள்ளதுங்க. ஒரே நாளில் 3 விதமான சிறப்புகளோடு சேர்ந்து இந்த ஏகாதசியானது வந்துள்ளது. அதாவது உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா, பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கி முன்னோர்களுடைய ஆசிர்வாதத்தை பெற்றுத்தரக்கூடிய மாசி மாத வளர்பிறை ஏகாதசி என்று சொல்லக்கூடிய ஜெயா ஏகாதசி தான் நாளைய தினத்தில் வந்துள்ளது. இந்த ஜெயா ஏகாதசியானது சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய நாளாக இருக்கக்கூடிய இந்த சோமவார தினம் என்று சொல்லக்கூடிய இந்த திங்கட்கிழமை அன்றே இந்த ஜெயா ஏகாதசியும் சேர்ந்து வந்துள்ளது. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு கூடுதல் சிறப்பாக பூசம் நட்சத்திரத்தன்றே இந்த ஏகாதசி திதியும் வந்துள்ளது. இதுல என்ன அதிசயம் அப்படின்னு நீங்க கேட்கலாங்க. அதாவது சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷமானது எந்த அளவுக்கு சிறப்பு பெற்று இருக்கிறதோ அது போலதான் இந்த ஏகாதசியானது பூசம் புனர்பூசம் போன்ற நட்சத்திரத்துல வரக்கூடிய ஏகாதசியும் ரொம்ப ரொம்ப சிறப்பு பெற்றதாக இருக்கக்கூடுங்க. அந்த வகையில தான் நாளை பூசம் நட்சத்திரத்தோடு இந்த ஜெயா ஏகாதசியும் சேர்ந்து வந்துள்ளது. அதுவும் சிவனை வழிபாடு செய்வதற்கு உரிய சோமவாரத்திலேயே வந்துள்ளது. இப்படி பல்வேறு விதமான சிறப்பம்சங்களோடு சேர்ந்து 30 வருடத்திற்கு பிறகு இது போன்ற ஒரு அபூர்வமான நாளானது வந்து இருப்பதாகவும் சொல்லப்பட்டு இருக்கிறது. இவ்வளவு சக்தி நிறைந்த இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நாம் வெறும் ஒரே ₹1 நாணயத்தை வைத்து 3 அகல் விளக்கை ஏற்றி வைத்து இப்படி மட்டும் நம்ம தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வந்தால் போதுங்க. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சகல விதமான தோஷங்களும் பாவங்களும் உடனடியாக நீங்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஏற்ற வகையில் இரவு நேரத்தில் நம்ம ஏற்றக்கூடிய ஒரே ஒரு தீபமானது நமக்கு மோட்சத்தை தரக்கூடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய பிரம்மஹத்தி தோஷத்தையும் போக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் இந்த சிறப்புமிக்க நாட்களில் நாம் யாருக்காவது ஒருத்தருக்காவது தானத்தை கொடுத்துட்டு வர வேண்டுங்க. இதை மட்டும் நம்ம செய்துட்டு வந்தாவே போதுங்க. நம்முடைய வாழ்க்கையவே நாம் அழகான முறையில் மாற்றி அமைத்து கொள்ளலாங்க. என்னதான் நமக்கு கடுமையான தோஷங்கள் இருந்தாலுமே அந்த தோஷங்கள் அனைத்தையும் போக்கிக் கொள்வதற்கு அந்த கடவுளால் அமைத்து தரப்பட்ட ஒரு வரம் பெற்ற நாளாக தான் நாளைய நாளானது 30 வருடத்திற்கு பிறகு மீண்டும் இது போன்ற ஒரு சிறப்பம்சங்களோடு அந்த கடவுளால் நமக்கு ஏற்படுத்தப்பட்டு இருக்கிறது. எனவே இந்த ஒரு சிறப்புமிக்க நாளைய நாளை மட்டும் தவற விட்டாதீங்க. அதுவும் அந்த ஒரு குறிப்பிட்ட 30 நிமிடத்தை தவற விட்டாதீங்க. எனவே நாளைய நாள் என்ன மாதிரியான பூஜைகளை செய்து நம்முடைய தலையெழுத்தை எப்படி நம்ம அழகான முறையில் மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் என்பது குறித்த பல சுவாரஸ்யமான தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 14/3/2022 திங்கட்கிழமை, அதாவது நாளைய நாள் பார்த்தீங்கன்னா ஜெயா ஏகாதசியாக அமைந்து உள்ளது. அதுவும் 30 வருடத்திற்கு பிறகு மிக மிக அபூர்வமான சக்தி வாய்ந்த சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த சிறப்புமிக்க நாளாகவும் அமைந்து உள்ளது. நாளைய நாள் மாலை சரியாக ஒரு 6 மணியில இருந்து 6:30 மணி வரையிலான இந்த நேர காலத்துல தான் ஒரு சில முக்கியமான பூஜைகளை நம்முடைய வீடுகளில் நாம செய்துட்டு வர போகிறோம். இந்த ஏகாதசி திதியானது ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய நாளை தொடங்கி நாளைய நாள் வரைக்கும் இந்த ஏகாதசி திதியானது அமைந்து உள்ளது. நாளைய நாள் உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையையும் சுத்தம் செய்யலனா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அதனைத் தொடர்ந்து உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய காமாட்சி விளக்கை ஏற்றி வைத்து சிவனையும் விஷ்ணுவையும் மனதார நினைத்து வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அதனைத் தொடர்ந்து உங்களுடைய வீடுகளில் அன்றாட வேலைகள் எதுவோ அதையெல்லாம் நீங்க செய்துட்டு வரலாம். பிறகு மாலை சரியாக 6 மணி அளவில் பார்த்தீங்கன்னா உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய பெருமாளுக்கு உரிய படத்தை நீங்கள் எடுத்து தனியாக வைத்து கொள்ளலாம். இந்த ஒரு பூஜையை பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையிலே கூட செய்துட்டு வரலாங்க. அதாவது காலையில் பூஜை செய்பவர்களாக இருந்தால் 10 மணியில இருந்து 10:30 மணி வரையிலான இந்த நேர காலத்தில் செய்துட்டு வரலாம். இல்லை என்றால் ஒருவேளை நீங்கள் வேலைக்கு செல்பவர்களாக இருந்தால் மாலை நேரத்தில், அதாவது நீங்கள் வீட்டிற்கு வந்த பிறகு இந்த 6 மணியில இருந்து 6:30 மணி வரையிலான இந்த நேர காலத்தில் கூட இந்த பூஜையை செய்யலாம். 2 நேரமும் சிறந்த பலனை உங்களுக்கு முழுமையாக பெற்றுத்தரக்கூடுங்க.
எனவே நம்முடைய வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய விஷ்ணுவுக்கு உரிய படத்தை நீங்கள் எடுத்து தனியாக வைத்து கொள்ளுங்கள். பிறகு இவருடைய படத்திற்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான துளசி இலையை கட்டி நம்ம மாலையாக அணிவிக்கலாம். பிறகு பெருமாளுக்கு நெய் தீபமானது ரொம்ப ரொம்ப சிறப்பு பெற்றதாக இருக்க கொடுங்க. எனவே 3 அகல் விளக்க பெருமாளுக்கு முன்பாக நம்ம வைத்து கொள்ள வேண்டும். அந்த 3 அகல் விளக்குலையுமே நெய்யை ஊற்றி நம்ம திரியை போட்டு தீபமேற்ற வேண்டும். இப்படி செய்வதால் நமக்கு நீண்ட ஆயுள் பலம், ஆரோக்கிய பலம் மற்றும் செல்வ பலம், ஒரு மனிதருக்கு தேவையான இந்த 3ஐயும் நாம் ஒரே நாளில் பெற்றுக்கொள்ளலாங்க. அதன் பிறகு பெருமாளுடைய பாதத்திற்கு கீழாக ₹1 நாணயத்தை வைத்து வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னவோ அந்த பிரச்சனைகள் எப்படி நீங்கணும், உங்களுடைய வாழ்க்கை எந்த அளவு அழகாக மாறணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அதை எல்லாத்தையுமே அந்த நாணயத்தை உங்களுடைய வலது உள்ளங்கையில் வைத்து கொண்டு இடது கையால் அதை மூடி வைத்து கொண்டு அதன் பிறகு நீங்கள் பெருமாளிடம் மனதார வழிபாடு செய்து கொண்ட பிறகு ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 3 முறை உச்சரித்த பிறகு அந்த நாணயத்தை மீண்டும் நீங்கள் பெருமாளுடைய பாதத்திற்கு கீழாக வைத்துட்டு வர வேண்டும். பிறகு துளசியை கொண்டு நீங்கள் பெருமாளை அர்ச்சனை செய்துட்டு வர வேண்டுங்க. துளசியானது எங்கே இருக்கிறதோ அங்கு பெருமாள் வாசம் செய்வார் என்றே சொல்லப்படுகிறதுங்க. அதனால் துளசியை கொண்டு நாளைய தினம் பெருமாளை நம்ம அர்ச்சனை செய்துட்டு வரப்போகிறோம். தொடர்ந்து இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம 108 முறை பெருமாளை ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லி நாம் பெருமாளை துளசி இலையை கொண்டு அர்ச்சனை செய்துட்டு வரலாங்க. பிறகு பெருமாளுக்கு நம்மளால் முடிந்த ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை செய்து படையல் போடலாங்க. இந்த பூஜைகள் அனைத்துமே முடிந்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த பிரசாதத்தை நீங்கள் 4 பேருக்கு தானமாக கொடுக்க வேண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களால் முடிந்த அளவுக்கு அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருக்காவது தானமாக உணவையோ இல்லைனா காசையோ தந்துட்டு வரலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய பாதத்திற்கு கீழாக நம்ம ₹1 நாணயம் வைத்தோம் இல்லையா, அந்த நாணயத்தை பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையான நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னா எழுந்து அந்த நாணயத்தை ஒரு வெள்ளை துணியில் வைத்து அந்த நாணயத்தோடு சேர்த்து சிறிது துளசியையும் வைத்து நம்ம முடிச்சியாக போட்டு கட்டி நம்முடைய வீட்டு பூஜை அறையில் வைத்துட்டு வர வேண்டுங்க. பிறகு இந்த பூஜையில் வைத்து பிரார்த்தனைக்கான பலனானது உங்களுடைய வாழ்க்கையில் எப்போது ஏற்பட ஆரம்பிக்குதோ அப்போது உடனடியாக அந்த நாணயத்தை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் பெருமாளுடைய கோவிலுடைய உண்டியலில் நீங்கள் போட்டுட்டு அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செய்து அந்த கடவுளுக்கு படையல் போட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் உணவளிக்கலாம். அதே போல் நாளைய நாள் பார்த்தீங்கன்னா ஜெயா ஏகாதசியாக இருப்பதால் நம்முடைய இறந்து போன முன்னோர்களுக்கு மோட்சத்தை தரக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா அன்று இரவு நம்ம ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டுங்க. அதாவது நாளை இரவு 8 மணி அளவில் நீங்கள் ஒரே ஒரு தீபத்தை பார்த்தீங்கன்னா ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. இந்த தீபத்தை பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு நிலவாசப்படியில் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். இதனால் உங்களுடைய இறந்து போன முன்னோர்களுக்கு மோட்சமானது கிடைக்கக்கூடும். மேலும் ஒவ்வொரு ஏகாதசி விரதமும் பொதுவான பலன்களை நமக்கு கொடுத்தாலுமே தனிப்பட்ட பலன்களையும் சேர்த்து தாங்க நமக்கு கொடுக்கும். அந்த வகையில் தான் மாசி மாத வளர்பிறை ஏகாதசி வழிபாடானது முன்னோர்களின் முக்திக்கு வழி வகுக்கும். பிரம்மகத்தி தோஷம் தாக்கி இருந்தால் நீங்கும், வாழ்வில் விரக்தி நிலையை நீக்கும், அகால மரணம் அடைந்தவர்கள் மோட்சம் பெற மாசி மாத ஏகாதசி வழிபாடானது ரொம்ப ரொம்ப சிறப்பு பெற்றதுங்க. ஆண் பெண் என்ற பாகுபாடு இன்றி அனைவருமே இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். முக்கியமாக பெண்கள் மாதவிடாய் காலத்திலும் பிறப்பு இறப்பு போன்ற தீட்டு காலங்களிலுமே கூட ஏகாதசி விரதத்தை விடாமல் தொடரலாங்க. சனி பிரதோஷம் போல பூசம், புனர்பூசம், திருவோணம், ரோகிணி நட்சத்திரங்கள் அன்று வரக்கூடிய ஏகாதசியும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் பெற்றதுங்க. ஏகாதசி அன்று கடவுளை வழிபட சிறப்பான பூஜைகளை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த ஜெயா ஏகாதசியில் தானம் அளிப்பது, யாகம் செய்வது மற்றும் புனித ஸ்தலங்களுக்கு செல்வது போன்றவற்றால் அடையக்கூடிய புண்ணிய பலனை இந்த ஏகாதசியை அனுஷ்டிப்பதன் மூலமாக நமக்கு கூடுதல் பலனாக ஒருவர் அடையலாம் அப்படின்னே சொல்லப்படுகிறது. எனவே நாளைய நாள் பார்த்தீங்கன்னா மறக்காமல் இந்த ஒரு ஜெயா ஏகாதசியை அனுஷ்டித்து விடுங்க. உங்களுக்கு தெரிந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த ஏகாதசி குறித்த தகவலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏனென்றால் பலருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அபூர்வமான நாள் பற்றிய தகவலானது தெரியாமல் இருக்கலாங்க. ஸோ நீங்கள் ஷேர் பண்ணுறதன் மூலமாக அவங்களும் தெரிந்து கொண்டு இதனுடைய பலனையும் நாளைய நாள் பெருமாளை வழிபாடு செய்து கொண்டு பெற்றுக்கொள்ளட்டும். இந்த ஏகாதசியை நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் அனுஷ்டிப்பவர் என்றென்றும் வைகுண்டத்தில் வாழ்வாராம். இந்த ஏகாதசியின் பெருமைகளை படிப்பதாலும் கேட்பதாலுமே ஒருவர் பார்த்தீங்கன்னா அஸ்வமேத யாகம்
பலனை அடையலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எனவே இவ்வளவு சிறப்பு கொண்ட 30 வருடம் பிறகு வந்திருக்கக்கூடிய இந்த ஏகாதசியை தவற விட்டாதீங்க. எனவே இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.